ஒரு மகனின் மீது தந்தைக்கு எவ்வளவு பாசம் இருக்கும் என்பதை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணாம போயிட்டாங்க. இவங்க அந்த கிணத்துல தூக்கி போட்டாங்க. அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ச்சி அடைகிறாங்க. அத்தாட்ட சொன்னாங்க, ஓனாய் நான் அந்த பிள்ளைய யூசுஃபை ஓனாய் தின்றுச்சு என்பது அசட்டையை காமிச்சாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிள்ளையின் மீது தந்தைக்கு இருக்கக்கூடிய பாசம், பிரியம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அந்த சட்டையை கொண்டு காமிச்ச அந்த நேரத்தில் இருந்து தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். தன்னுடைய மகன் தான் மிஸ்ர் தேசத்திலே ஆட்சி தலைவராக இருக்கிறார் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விஷயம் தெரியும் வரை அழுதார்கள் என்றார் திருக்குர்ஆன் ஷரீஃப். எப்படி அழுதார்கள் தெரியுமா? அழுது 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 அவர்களுடைய கண் பார்வையெல்லாம் போய்விட்டது. உலகத்திலேயே ஒரு பிள்ளையின் மீது அதிகமான பிரியம் உள்ள ஒரு ஜீவன் இருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை மாத்திரம். அழுது அழுது கண் பார்வை போயிடுச்சு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.